ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம ரைட் வேர்ட் சேனலில் சூப்பரான ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் தான் பார்க்க போகிறோம். நான் மாயா. ஒரு 5 பெரிய வெங்காயத்தை நான் நறுக்கி எடுத்திருக்கேன். அது கூடவே வடைக்கு தேவையான கடலை மாவு நாம் சேர்த்துக்கறலாம். அதோட 2 ஸ்பூன் நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நான் 5 தக்காளியை நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். தக்காளி எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக சேர்க்குறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு இந்த வடை சூப்பராக இருக்கும். அது கூடவே சீரகம் சேர்த்துக்கலாம். நம்ம மிளகாய்த்தூள், அது கூடவே மிளகுத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சுக்கரலாம். அந்த வெங்காயம் நீங்கள் பிசையும் போது நல்லா நொறுங்கணும். அப்போ தான் நல்லா இருக்கும் வடை சாப்பிடும் போது. கொஞ்சம் கொஞ்சமாக நாம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே தேவையான அளவு உப்பு. இந்த மாதிரி நல்லா நொறுங்க பிசைஞ்சுக்கோங்க. அது கூடவே நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கறலாம். எவ்வளவுக்கு எவ்வளோ நொறுங்க பிணைறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லா சாஃப்டாக வரும் வடை. இப்போ நம்ம அடுப்பில் பாத்திரத்தை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கறலாம். இந்த மாதிரி சின்ன வடைச்சட்டி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா எண்ணெயும் கம்மியாக தான் செலவாகும். நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோன்னா நல்ல பெரிய வடைச்சட்டியை வச்சுட்டு அதுக்கு நிறைய எண்ணெய் ஊற்றிட்டு அந்த எண்ணெயை நம்ம திரும்பி திரும்பி ரீயூஸ் பண்ணிகிட்டே இருப்போம். எண்ணெயை ஒரு தடவை நம்ம ஹீட் பண்ணிட்டோன்னா அதை நம்ம திரும்பி பயன்படுத்தவே கூடாது, ரொம்ப பாய்சன். அதனால் இந்த மாதிரி சின்ன வடைச்சட்டி யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எண்ணெயும் மிச்சமாகாது, அதே நேரத்தில் அதிகமாகவும் செலவாகாது. இது என்னோட சின்ன டிப்ஸ். இப்போது நாம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வடை மாதிரி போட்டு எடுத்துக்கறலாம். நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். 2 பக்கமும் நல்லா வெந்திருக்கணும். இப்போ நல்லா வடை ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கறலாம். இந்த வடை சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வீட்டில் 5 தக்காளி தான் இருக்குங்கிறதுனால 5 தக்காளி மட்டும் தான் பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் இன்னமும் ஒரு 3 தக்காளி எக்ஸ்ட்ராவாக சேர்த்து போட்டிங்கன்னா நல்லா புளிப்பு சுவையாக நல்ல சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். நீங்கள் அதிகமாக தக்காளி சேர்த்துக்கிற போது நம்ம கடையில் வாங்குகிற வெங்காய வடை மாதிரியே இருக்கும். நீங்கள் வீட்டில் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.